ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவிராஜ் சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மிஸ்ட் மேக்கரை அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கோம். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை ஓப்பன் பண்ணி எப்படி பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க, இது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த மிஸ்ட் மேக்கர் நமக்கு எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, இது இன்குபேட்டரில் யூஸ் பண்ணக்கூடியது. எதுக்காக இன்குபேட்டரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இன்குபேட்டரில் இம்யூனிட்டி லெவல் அதிகமாக இருந்தால் தான் எக் ஈஸியாக ஆச் ஆகும் இல்லைங்களா. அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் மிஸ்ட் மேக்கரை நம்ம இன்குபேட்டரில் யூஸ் பண்ணுறோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா, இதோட எம்ஆர்பி இதில் 1099 போட்டிருக்கு. பட் நம்ம ஆர்டர் போட்டது ஆஃபரில் 710 வந்துச்சு நமக்கு. இது போட்டிருக்காங்க பாருங்கள், மிஸ்ட் மேக்கர். இதிலே எம்ஆர்பியும் போட்டிருக்கு. ஆனால் நம்ம வாங்கின ரேட்டை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லைங்களா, அதுதான் நமக்கு வந்த ப்ரைஸு. இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, மேலே எக்ஸ்க்ளூமா 24 வோல்ட்ஸ் கலர் சேஞ்சிங் அல்ட்ராசோனிக் மிஸ்ட் மேக்கர் அப்படின்னு போட்டிருக்கு. இது எவ்வளோ வோல்டேஜில் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துடலாம். அதை பாருங்கள், இதுதான் மிஸ்ட் மேக்கரு. மேலே பல்புங்க மாதிரி இருக்கும். இதில் அடாப்டரோட சேர்ந்து தான் இது வந்திருக்கு. இந்த அடாப்டரையும் அந்த மிஸ்ட் மேக்கரில் இந்த பின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இந்த பின்னையும் ஒன்றா போட்டு ஃப்ளக் பண்ணிட்டா இது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இதை போட்டு நான் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் காமிக்கிறேன். இதில் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மேனுவலையும் இதில் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது யூஸ் ஆகிட்டு இருக்கும்போது இதோட இது நம்ம ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது மாற்றி எல்லாம் வைக்கக்கூடாது, டேர்ன் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி 8 to 10 hours கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டா ஒரு 1 to 2 hours இதை ஆஃப் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆனில் இருக்கும்போது மிஸ்ட்டு ஒர்க் ஆகாத தொடாதீங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறைய வச்சாலும் இது ஒர்க் ஆகாது. இதுக்கு 3 to 4 சென்டிமீட்டர் வாட்டர் இருந்தால் போதும் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் இதோட ஃபாக் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி ஃபாக் எப்படி வருது அப்படின்றத பார்த்துடலாம். செம்மையாக இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது. இது கலர் சேஞ்சிங் மிஸ்ட் மேக்கர் தான், அதனால் கலரோடு வருது. கலர் இல்லாத மிஸ்ட் மேக்கரும் இருக்குது. நமக்கு கலர் வேணுன்றது கிடையாது. நான் இது இருந்ததால் இதை ஆர்டர் போட்டேன். நமக்கு ஃபாக் வந்தால் போதும், அந்த ஈரப்பதம் வந்துச்சுன்னா போதும், இன்குபேட்டர் நல்லா ஆச் ஆக ஆரம்பிச்சிடும். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இன்குபேட்டரில் யூஸ் பண்ணிவிட்டு ஆச்சிங் ரிசல்ட் எப்படி இருந்துச்சு என்னன்றதை இன்குபேட்டரில் ஆச் ஆனதுக்கப்புறம் போடுறேன் நான். இந்த வீடியோ இன்குபேட்டர் வச்சுருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போயே உடனே நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குங்கன்னு நான் சொல்லலை. நான் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ ஃபார்ம் லெவலில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் வியூஸ் அதிகமாக போக ஆரம்பிக்கும். ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.